இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா டிஷ்வாஷரில் எப்படி வெசல்ஸ் வாஷ் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் யூஸ் பண்ணுறது எல்ஜி டிஷ்வாஷர். டோர் ஓப்பன் பண்ணால் 2 ரேக் இருக்கும். அது கூடவே ஒரு குட்டி பேஸ்கெட் கொடுத்துருப்பாங்க. இது ஸ்பூன்லாம் வாஷ் இந்த இடத்துல பவுடர் போடணும், போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். இந்த இடத்துல லிக்விட் ஊற்றணும், ஷைனுக்காக ஒரு லிக்விட் கொடுத்துருப்பாங்க. பவுடர் மட்டும் போட்டு யூஸ் பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு ஷைன் இருக்காது. இந்த லிக்விட் ஊற்றுனீங்கன்னா பாத்திரம் நல்லா ஷைனாக இருக்கும். இதில் சால்ட்டு போடணும். இதை ஓப்பன் பண்ணி இதில் சால்ட்டு போடணும். இது ஃபில்டர். இப்போது நம்ம வாஷ் பண்ணும் போது அதில் ஏதாவது கருவேப்பிலை, தக்காளி அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா இதில் ஃபில்டர் ஆகி வந்துடும். நம்ம இதை ஓப்பன் பண்ணி வாஷ் பண்ணிக்கலாம். மேலே சின்ன சின்ன பாத்திரம், கப்ஸு, டம்ளர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கலாம். கீழே கொஞ்சம் பெரிய பாத்திரம், பிளேட்ஸு அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணணும். கீழ் ரேக்கில் இதை மாதிரி பிளேட்ஸ் இது மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பிளேட்ஸ் அங்கே அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இங்கே பெரிய பாத்திரம் வச்சுக்கலாம். டீ பாத்திரம் மட்டும் நம்ம லேசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வைக்கணும். இது பாருங்கள், நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பரில் லைட்டாக தேய்ச்சிருக்கேன். இப்போ வைக்கலாம். இது மாதிரி மேலே இருக்க ரேக்கில் டம்ளர், சொம்பு, வாட்டர் பாட்டில், குழந்தைங்களோட வாட்டர் பாட்டில், அப்புறம் சின்ன கப்ஸு, கரண்டி, டீ பாத்திரம் எல்லாம் மேலே வச்சுருக்கேன். இப்போது பிளாஸ்டிக் நல்லா ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்னால் வைக்கலாம். இந்த பிளாஸ்டிக் பவுல் மைக்ரோவேவ் சேஃப் பவுல். அது மாதிரி மைக்ரோவேவ் சேஃபு, டிஷ்வாஷர் சேஃப் அந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸு அந்த மாதிரி கண்ணாடி ஐட்டம் யூஸ் பண்ணலாம். நார்மலான பிளாஸ்டிக், நார்மலான கண்ணாடி எல்லாம் வச்சிங்கன்னா கண்ணாடி வீரல் விட்டுரும். கீழ் ரேக்கில் இங்கே தட்டுங்கள்லாம் இதை மாதிரி அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த இடத்துல பெரிய பெரிய பாத்திரம் வைக்கலாம். வச்சுட்டு இங்கே பவுடர் போடணும். இங்கே லிக்விட் ஊற்றணும். நான் ஃபார்ச்சூன் பிராண்ட் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த லிக்விடும் ஃபார்ச்சூன் தான். இந்த இடத்துல டிட்டர்ஜென்ட் போட்டு க்ளோஸ் பண்ணிடணும். அதே மாதிரி இங்கே லிக்விடு க்ளோஸ் பண்ணிடணும். மெயின் ஸ்விட்ச் ஆன் பண்ணிங்கன்னா இது மாதிரி லைட்ஸ் வரும். இதில் ஆன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஆட்டோ, இன்டென்சிவ், டெலிகேட், ரிஃப்ரெஷ்,
eco, turbo, dual zone, offload, energy saver, steam, high temp, extra dry, டிலே ஸ்டார்ட் வந்து இப்போது நம்ம ஒரு 1 hour கழித்து இது பண்ணால் நம்ம எல்லாமே வச்சுட்டு டிலே ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா அந்த 1 hour கழித்து ஓட ஆரம்பிக்கும். இப்போது ஆட்டோ கொடுத்திங்கன்னா 3 hours 15 minutes ஓடும். இப்போ எனக்கு அவ்வளோ நேரம்லாம் வேண்டாம், கொஞ்சம் நேரம் ஓடினா போதும் அப்படின்னிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, மாற்றிக்கலாம். இப்போ இன்டென்சிவ்னால் 3 hours 27 minutes, delicate 2 hours 17 minutes, refresh கொடுத்திங்கன்னா 1 hour 6 minutes. நான் வந்து ரிஃப்ரெஷ்ஷே கொடுத்துட்டேன், அதுதான் நான் யூஸ் பண்ணுறேன், ஏன்னா எனக்கு ரொம்ப இதெல்லாம் இருக்காது. ரிஃப்ரெஷ் கொடுத்துட்டு ஸ்டீம் அதே மாதிரி எக்ஸ்ட்ரா ட்ரை இது கொடுத்துட்டு நான் ஸ்டார்ட் கொடுத்துருவேன். உங்களுக்கு எந்த ஆப்ஷன் வேணுமோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா இதை பாருங்கள் ரன் ஆகுது. அவ்வளோதான். 1 hour 16 minutes கழித்து அதுவே இதுவாகிடும், ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும், மியூசிக் வரும். அதுக்கப்புறம் நம்ம ஃபினிஷ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ மிஷின் முடிஞ்சிடுச்சு, வாங்க பார்க்கலாம். இப்போ வெசல்ஸ்லாம் தொட்டால் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. நீங்கள் இப்படியே எடுத்து யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே விட்டுட்டு உங்களுக்கு வேணுன்றப்ப என்ன பாத்திரம் வேணுமோ அதை அப்பப்போ எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்ட்ரா ட்ரை ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா பாத்திரம் வந்து கொஞ்சம் தண்ணி இல்லாமல், பாத்திரத்துலலாம் தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக வரும். இந்த பாருங்கள் பால் பாத்திரம். இந்த எக்ஸ்ட்ரா ட்ரை ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆக்கி வரும். இப்போ இதுவே நீங்கள் ஆட்டோ மோட் வச்சிங்கன்னா 3 hours 15 minutes, நீங்கள் அவ்வளோ நேரம் ஆகணும் போது நைட் டைமில் போட்டு விட்டுட்டிங்கன்னா மார்னிங் எடுத்து பார்க்குறதுக்கு உங்களுக்கு மார்னிங் யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும், பாத்திரம்லாம் ரெடியாக இருக்கும். நான் வந்து 1 hour 16 minutesன்றனால நான் இப்போவே போட்டுட்டேன். இதில் என்னென்ன பாத்திரம் யூஸ் பண்ணலான்னா ஸ்டீல், செராமிக், அப்புறம் டிஷ்வாஷர் சேஃப் பிளாஸ்டிக், டிஷ்வாஷர் சேஃப் பவுல், கிளாஸ் பவுல், இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணக்கூடாது வந்து இரும்பு பாத்திரம், நார்மல் பிளாஸ்டிக், நார்மல் கண்ணாடி, கிளாஸ் ஐட்டம், இது மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.